ஹலோ வெல்கம் யூ ஜாப் கன்ஃபார்ம் அலர்ட். இன்னைக்கு நம்ம பொதுத்தமிழிலிருந்து ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல் அதுலேருந்து பார்க்க போகிறோம். சரியா? வீடியோவுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நகமும் சதையும் போல பாருங்க, என்னதுன்னு ஒற்றுமை. சரியா? நிலவும் வானும் போல ஒற்றுமை. புளியம்பழமும் தோடும் போல ஒற்றுமை. சரியா? 4 மறு தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. 5 பாருங்க, மலரும் மனமும் போல ஒற்றுமை. 6 பாருங்க, அச்சில் வார்த்தார் போல ஒற்றுமை. இலவு காத்த கிளி போல எனது ஏமாற்றம். பசுந்தோல் போர்த்திய புலி போல ஏமாறுதல். சரியா? ஏமாற்றுதல். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல எதிர்பாராத பயன். சரியா? வெந்தில் புண்ணில் வேல் செருகியது போல வருத்தம் ஆற துயரம். சரியா? கடன்பட்டார் நெஞ்சு போல, கடன்பட்டார் நெஞ்சை விட்டுருக்கும். கடன்பட்டம்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க. வருத்தம். ஒரு நாள் கூத்துக்கு மீசை எடுத்தது போல வீண் செயல். சூரியனை கண்ட பனி போல விலகுதல். நீரும் நெருப்பும் போல விலகுதல். சரியா? இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல். எடுத்து பாருங்க, அடியற்ற மரம் போல வீழ்தல். மடை திறந்த வெள்ளம் போல விரைவு வேகம். காட்டு தீ போல விரைவு. தாய்ப்பால் இல்லாத குழந்தை போல வாட்டம் தவிப்பு. மழை காணா பயிர் போல வாட்டம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு. புற்றீசல் போல பெருகுதல். சரியா? ஊசியும் நூலும் போல நெருக்கம். அடுத்து என்னது? கிணற்று தவளை போல அறியாமை. சித்திர புதுமை போல அழகு. பெட்டி பாம்பு போல அடக்கம். அடுத்து அத்தி பூத்தார் போல அரிய செயல். சரியா? பாம்பின் வாய்த்தேரை போல மீளாமை. அடுத்து என்ன பாருங்க, சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல மிக்க மகிழ்ச்சி. எள்ளில் எண்ணெய் போல மறைவு. குடத்திலிட்ட விளக்கு போல மறைந்திருத்தல். சூரியனை கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. மது உண்ட குரங்கு போல மயக்கம். இருதலை கொல்லி எறும்பு போல தவிப்பு. குட்டி போட்ட பூனை போல தவிப்பு. திருடனை தேள் கொட்டியது போல தவிப்பு. இதை பேச்சு வாங்க பார்ப்போம். பாருங்க, என்ன பண்ணுங்க, ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல திட்டமிடாமை. வேலியை பயிரை மேய்ந்தது போல துரோகம். சரியா? அனலிடை பட்ட புழுவை போல துன்பம். அன்றுலர்ந்த மலர் போல புத்துணர்வு. கீரியும் பாம்பும் போல பகை. இடியோசை கேட்ட நாகம் போல பயம் நடுங்குதல். நாய் வச்ச தெங்கப்பழம் போல பயனின்மை. காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல பயனின்மை. கடலில் கரைத்த பெருங்காயம் போல என்னது? பயனின்மை. கொல்லந்தெருவில் ஊசி விற்றது போல என்னது? பயனின்மை. அடுத்து பாருங்க, சுக்கு. கனியிருப்ப காய் கவர்ந்தற்று கடுஞ்சொல் பேசுதல். சேற்றில் தோன்றிய செந்தாமரை போல குடிப்பிறப்பின் மேன்மை. சரியா? பூ நாரும் மணப்பது போல நல்லதே அடைதல். நீர்மேல் எழுத்து போல நிலையற்ற தன்மை. உடலும் உயிரும் போல நட்பு. மண் குதிரையை நம்பி ஆட்சியில் இறங்கிய போல எனது வீண் செயல். பசுமரத்தாணி போல ஆழமாய் பதிதல். உடும்பு பிடி போல உறுதி. கல்மேல் எழுத்து போல உறுதி. ஊமை கண்ட கனவு போல இயலாமை. மரபு தொடர்பாருங்க. குட்டிச்சுவர் பயனின்றி இருத்தல். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. முதலை கண்ணீர் பொய்யழுகை. பஞ்சாய் பறத்தல் அலைந்து திரிதல். கொட்டி எழத்தல் மிகுதியாக பேசுதல். அவசர குடுக்கை எண்ணி துணியாதார். ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலத்துக்குரியது. கம்பி நீட்டல் சொல்லிக்கொள்ளாமல் செல்லுதல். காணல் நீர் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. ஏட்டுச் சுரக்காய் கறி குதவாது. பட்டப்பறிப்பறிவில்லாத படிப்பறிவு. தாளம் போடுதல் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளல். அவளை நினைத்து உரலை இடித்தல் எண்ணமும்
செயலும் ஒத்து வராமை. எடுப்பார் கைப்பிள்ளை தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர்.